வணக்கம் நண்பர்களே, நீங்க இப்போ பார்த்துட்டு இருப்பது பனை மரத்துல இருந்து பதநீரை இறக்கி அதுல இருந்து செஞ்சு எடுத்த கருப்பட்டியை தான். கருப்பட்டி உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதய கோளாறு, கல்லீரல் நோய்கள், குடல் பிரச்சனைகள், மலச்சிக்கல்னு எல்லா நோய்க்கும் பனங்கருப்பட்டி அரும் மருந்துங்க. கருப்பட்டி ரொம்ப விலை அதிகம்னு மக்கள் வாங்க தயக்கப்படுறாங்க. ஆனா அதுதான் உங்க உடம்ப நோயில் வராம காக்குற நண்பனுங்க. உடம்பு ஆரோக்கியமா இருக்கணும்னு நினைக்கிறவங்க தயக்கம் இல்லாம வாங்கி சாப்பிடுங்க. கருப்பட்டியாவோ கருப்பட்டி டிஷ் அல்லது கருப்பட்டி காப்பியாவோ செஞ்சு குடிங்க. அப்புறம் பாருங்க, உங்க உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகி நோய் இல்லாம ரொம்ப காலம் வாழ்வீங்க. சுகர் பேஷண்ட் கவலைப்படாதீங்க, உங்களுக்காக உள்ள இனிப்பு மருந்து தாங்க இந்த பனங்கருப்பட்டி. கருப்பட்டி மருந்து இல்லைங்க, அது ஒரு அரு மருந்து. அதனால கண்டிப்பா எல்லாரும் கருப்பட்டி சாப்பிடுங்க. இப்ப நீங்க ரெண்டாவதா பார்த்துட்டு இருக்கிறது சில்லு கருப்பட்டிங்க. இந்த சில்லு கருப்பட்டியில கொஞ்சம் சுக்கு, மிளகு சேர்த்து இருக்கிறதுனால இதுவும் சுவையாவும் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பா கருப்பட்டியோ அல்லது சில்லு கருப்பட்டியோ கிடைச்சுன்னா கண்டிப்பா வாங்கி சாப்பிடுங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.